வெல்கம் டு உமா டைலரிங். நம்ம இன்றைக்கி கிளாஸில் வந்து பேப்பர் வச்சு மிஷினில் எப்படி அடிக்கிறது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஏன்னா ஃபஸ்ட்டு வந்து மிஷினில் உட்காரும்போது நம்மளுக்கு அந்த ஒரு பயம் நடுக்கமெல்லாம் இல்லாமல் ஸ்ட்ரெயிட் லைன் போட்டு பழகிறதுக்காக நம்ம இந்த ஸ்டிச்சிங் பண்ண போகிறோம். ஒரு சாதாரண A4 ஷீட்டோ இல்லை ஒரு நோட்டில் இருக்கிற ஒரு பேப்பர் எடுத்துக்கோங்க, ஒயிட் ஷீட்டு, அதில் வச்சு அடிக்க போகிறோம். இப்போ வாங்க பார்க்கலாம். இந்த மிஷின் தான் ஆஞ்சநேயாவில் பெரிய சைஸு. இந்த மிஷினில் உங்களுக்கு நான் வர்ற கிளாஸில் என்னென்னு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். நான் இப்போ வந்து பேப்பர் வச்சு அடிக்கிறத பற்றி காமிக்க போகிறேன். இப்போ இந்த மாதிரி ஒரு ஷீட்டு, இது நான் ஒரு நோட்டோட ஒரு பேப்பர் தான் எடுத்திருக்கேன். இப்போ வந்து இந்த ஃபூட்டுக்கு ஊசி இருக்கணும், பாபின் கேஸ் இருக்கக்கூடாது, நூலெல்லாம் நம்ம எதுவும் போடலை, வெறும் ஊசியோட அந்த நீடில் இது மட்டும் விழுகிறதுக்காக இப்போ காமிக்க போகிறேன். ஒன்றும் இல்லை, இப்போ பெடல் தான் பண்ண போகிறோம். ஒரு 1/4 இன்ச்சில் இந்த ஒரு ஃபூட் அளவுக்கு நம்ம அப்படியே வந்து ஸ்ட்ரைட்டாக அடிச்சுட்டு வரணும். இது ஃபர்ஸ்ட் லைன் வந்து ஸ்ட்ரைட்டாக அடிச்சிட்டோம் அப்படின்னம்னா செகண்ட் லைன் நமக்கு ரொம்ப ஈஸியாக வரும். அதை ஃபாலோ பண்ணியே அந்த ஒரு ஃபூட் அளவுக்கே நீங்கள் வந்து சிங்கிள் ஃபூட் அளவுக்கு அடிச்சுட்டு வரணும். இந்த மாதிரி ஒரு லைன் ஃபார்ம் பண்ணிட்டே வந்தீங்கன்னா ஒரு 1/4 இன்ச்சில் உங்களுக்கு சீக்கிரமாக ஸ்டிச்சிங் வந்து கோணையாக போகாமல் நம்மளுக்கு கொஞ்சம் நேராகவே வர அளவுக்கு ப்ராக்டிஸ் பண்ணிக்கலாம். இது உங்களுக்கு எவ்வளோ பேப்பரை உங்களால் அடிக்க முடியுமோ அடித்து ப்ராக்டிஸ் பண்ணிக்கோங்க. இது ரொம்ப முக்கியம். இந்த பேப்பர் அடிக்கிறது வந்து துணி இந்த பேப்பர் ஃபுல்லாக அடிங்க, கொஞ்சம் பொறுமையாகவே அடிக்கணும். ஒரே ஃபூட்லேயே அடிச்சுட்டு வரணும். ரொம்ப பெருசு சிறுசுலாம் போகவே கூடாது. போச்சு அப்படின்னா உங்களுக்கு பேப்பரே வந்து தப்பாக இருக்கிற மாதிரியே தெரியும். இப்போ நான் அடிக்கிறது எனக்கு கோணையாக வரல, ஆனால் உங்களுக்கு எல்லாத்துக்குமே கோணையாக வரும். அதனால தான் ஒரு 4-5 பேப்பர் அடித்து ப்ராக்டிஸ் பண்ணிக்க சொல்கிறது. இப்படியே அடித்து இந்த மாதிரி ஸ்ட்ரெயிட் லைனாகவே அடிச்சுட்டு பர்ஃபெக்டாக லாஸ்ட் பேப்பர் வந்து நீங்கள் இந்த மாதிரி இருக்கணும். அப்படி இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் துணியில் தைச்சு பார்க்கறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ நான் துணியிலையும் கூட தைச்சு காமிக்கிறது எப்படின்னு இப்போவே காமிச்சிட்றேன். மற்றது எப்படின்னு காமிச்சிட்றேன். இது ஆஞ்சநேயா மிஷின் சின்ன மிஷினில் வந்து இந்த ஆப்ஷன் இருக்காது, உங்களுக்கு இந்த சைடில் வரும். அந்த மிஷின் கூட நான் உங்களுக்கு காமிக்கிறேன். என்னோட மிஷின் இதுதான், நான் இதில் காமிக்கிறேன். இப்போ ஃபஸ்ட்டு அந்த மேல் லேயரில் போட்டுட்டு இந்த டென்ஷன், இதுக்கு பேர் டென்ஷன். நம்ம நூல் வந்து சிக்கல் விலகாமல் தைக்கிறது, கொஞ்சம் லூஸும் பெருசுமா வந்துச்சுன்னா இதை தான் நம்ம அட்ஜஸ்ட் பண்ணணும். லூப்புன்னு சொல்லுவாங்க. அந்த லூப்பெல்லாம் அடிக்கிறது இதுக்குள்ளே ஏதாவது போய் நூல் சிக்கிட்டா மட்டும்தான் அந்த மாதிரி லூப் அடிக்கும். கரெக்டாக நூல் இதில் போகலைனாலும் உங்களுக்கு லூப் அடிக்கும். இதை அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். பெருசும் சிறுசுமா அட்ஜஸ்ட் நம்ம டைட் பண்ணும்போது கொஞ்சம் நூல் வந்து கரெக்டான அளவில் வரும். லூஸாக இருந்துச்சுன்னா ரொம்ப பெரிய பெரிய நூலாக விட்டுட்டு வரும். அதையெல்லாம் வந்து இந்த டென்ஷன் தான் சரி பண்ணிக்கும். இப்போ அடுத்தது ஊசி, ஊசியில் நூல் மாட்டிக்கணும். அடுத்தது டென்ஷன், பாபின் கேஸு. இது கேஸு, இது பாபின். இந்த பாபின்ல நூல் சுற்றுறதையும் உங்களுக்கு நான் காமிக்கிறதுனா காமிச்சிடுறேன். ஆனால் மிஷின்லேயே ஆப்ஷன் இருந்துச்சுன்னா நீங்கள் மிஷினில் போட்டுக்கலாம். இப்போ நான் ஆல்ரெடி நூல் சுற்றி இருக்கிறத தைச்சு காமிச்சிடுறேன். உங்களுக்கு அடுத்த கிளாஸில் உங்களுக்கு அந்த நூல் சுற்றுறதெல்லாம் வேணும்னா நான் காமிக்கிறேன். இந்த மாதிரி போட்டு நூல் வெளியில் எடுத்துக்கணும். இது மிஷினோட அடிபாகத்தில் கொண்டு போய் ஃபிட் பண்ணிக்கணும். உங்களுக்கு மிஷின் வாங்கினீங்கன்னா உங்களுக்கு எல்லா டெமோவும் அவங்களே கொடுத்துருவாங்க. இல்லை நீங்கள் நார்மலாகவே நீங்கள் பார்த்தாவே தெரியும், அதெல்லாம் தெரிஞ்சுக்கலாம். இதெல்லாம் பெரிய வேலையாகவே இல்லை. இதுக்கெல்லாம் டைம் வேஸ்ட் பண்ணிகிட்டே இருக்க வேண்டாம். எனக்கும் வீடியோ பெருசாக போயிட்டே இருக்கும். இப்போ நான் தைக்கிறது எப்படின்னு காமிச்சிடுறேன். இந்த மாதிரி ஒரு ஃபஸ்ட்டு 1/4 இன்ச்சு மடித்து ஒரு ஸ்டிச் போட்டுக்கலாம். நான் இப்போ வந்து மிஷினில் மோட்ரு இருக்கு, அந்த மோட்ரு போட ரொம்ப நாய்ஸ் வருதுங்கிறதுனால உங்களுக்கு நான் பெடல் பண்ணியே காமிக்கிறேன். 1/4 இன்ச் மடித்து இந்த மாதிரி அடிச்சுக்கணும். 4 பக்கமுமே 1/4 இன்ச் மடித்து அடிச்சுட்டு அப்படியே 4 பக்கம் மடித்து அடிச்சுக்கலாம். ஸ்டிச் பண்ணி பழகிறதுக்கே ஒரு மாதம் பண்ணுறவங்களாம் இருக்காங்க.
ஆனால் நம்ம இந்த மெத்தடில் போனீங்க அப்படின்னா கொஞ்சம் குயிக்காகவே நம்ம ஸ்டிச் பண்ணி பழகிக்கலாம். ஆனால் நீங்கள் இதை கொஞ்சம் மெனக்கெட்டு இதை டைம் எடுத்து இதை நீங்கள் பண்ணணும். ஒரு தடவை 2 தடவை பண்ணிட்டு விடக்கூடாது. ப்ராக்டிஸ் அப்படிங்கிறது நம்மளுக்கு ரெகுலராக இருந்துகிட்டே இருக்கணும். ஒரு வாரத்துக்கு இந்த ப்ராக்டிஸை தொடர்ந்து நீங்கள் செஞ்சுட்டே வந்தால் தான் குயிக்காக நம்ம அடுத்த ஸ்டெப்புக்கு போக முடியும். தையல் நீட்டாக இல்லை அப்படின்னா நம்மளுக்கு எல்லா ட்ரெஸ்ஸுமே இப்போ மறுபடியும் அதையவே 1/4 இன்ச் மறுபடியும் மடிச்சுட்டு இந்த கார்னரில் துணியோட கார்னர் நல்லா பார்த்துக்கோங்க. இந்த நம்ம ஃபர்ஸ்ட் போட்ட ஸ்டிச் இங்கே இருக்குது, செகண்ட் மடிச்சிருக்கிறது இந்த கார்னரில் ஸ்டிச் விலகிற மாதிரி ட்ரை பண்ணுங்கள். நம்ம ஃபஸ்ட்டு போட்டது கொஞ்சம் கோணையாக இருந்தாலும் நம்ம 2வது மடிக்கும் போது அந்த கார்னர்லேயே ஸ்டிச் விழுந்துச்சு அப்படின்னா பார்க்குறதுக்கு நீட்டாக இருக்கும். இதுதான் நம்மளுக்கு அந்த எண்டு தையல் தான் வேணும். ஃபஸ்ட்டு அடிச்சிருக்கிறது நமக்கு தேவையில்லாதது. நீங்கள் இப்படி ஒரு தடவை 2 தடவை ட்ரை பண்ணி பார்த்துட்டு கர்ச்சீஃப் நம்ம வரும்போது இதை அப்படியே சிங்கிளாக 2 தடவை மடிச்சுட்டு நீங்கள் ஸ்டிச் பண்ணுறதுக்காக தான் இந்த ஸ்டெப் நான் காமிச்சிருக்கேன். இவ்வளோதான். இந்த 1/4 இன்ச்சு வந்து மடித்து அந்த கார்னர்லேயே அடிக்கணும். ஸ்டிச் மேலே இல்லாமல் கார்னர்லேயே அடிக்கணும். அதான் ஃபினிஷிங் நல்லா இருக்கும் பார்க்குறதுக்கு. இது ஒரு குட்டி கர்ச்சீப்பாகவே ஆயிடுச்சு. நீங்கள் கர்ச்சீப் தைக்கும் போது உங்களுக்கு கர்ச்சீப்புக்கு இதே தான் ஸ்டிச்சிங், வேறு மாற்றமெல்லாம் கிடையாது. கர்ச்சீப்பில் நம்ம 2 தடவை அடிக்காமல் ஒரே தடவையில் மடிச்சு அடிக்கணும். அதுக்காக தான் இந்த ப்ராக்டிஸ் நீங்கள் பண்ணிட்டீங்க அப்படின்னா ஒரே தடவையில் நம்ம முடிச்சுக்கலாம். இவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த ஸ்டிச் முடிச்சிட்டிங்க அப்படின்னா நம்ம அடுத்த கிளாஸில் கர்ச்சீப் எப்படி அடிக்கிறது அப்படிங்கிறத அளவு எப்படி எடுக்கிறது, பேட்டர்ன் எப்படி போடுறது, ஸ்டிச்சிங் எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்கலாம். தேங்க்யூ. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ.